அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஜெர்மன் ஹெல்த் கேர் நிறுவனம் கிரான்லா ஸ்னோர் ஹால்டர் என்ற அரிய கருவியை இந்தியாவில் முதல் முறையாக அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். தற்போதைய நிலவரப்படி 190% மனிதர்கள் குரட்டையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எங்களது அரிய கருவி ஸ்னோ ஹால்டர் சிறந்த முறையில் குரட்டையை கட்டுப்படுத்தும். ஸ்னோ ஹால்டர் கருவியை எப்படி பயன்படுத்தணுங்கிறத இப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுதான் ஸ்னோ ஹால்டர். இப்ப நம்ம மெயின் கவரை ஓபன் பண்ணிக்கலாம். பாக்ஸை ஓபன் பண்ணிட்டு இதுதான் இதோட மெயின் மேனுவல் இன்ஸ்ட்ரக்ஷன் புக். இது மெயின் டிவைஸ். இது ஆக்சசரிஸ் ஆஃப் திஸ் மாடல். இது கையில கட்டுற ரிஸ்ட் பேங்கிள் மாதிரி இருக்கும். ஸ்க்ரூ டிரைவரும் இருக்கு. இது இந்த ப்ராடக்ட்டோட வாரண்டி கார்டு. இப்ப நான் மெயின் ப்ராடக்ட்ட பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இதுதான் நம்மளோட மெயின் ப்ராடக்ட். இந்த ரெண்டு பகுதியும் எலக்ட்ரோ மசாஜர். இந்த சென்டர்ல இருக்குல்ல, இதுதான் இன்ஃப்ராரெட். இப்ப நம்ம பேட்டரி பேனலை திறக்க போறோம். பேட்டரி பேனலை திறந்துட்டு இப்ப நம்ம பேட்டரியை இன்சர்ட் பண்றோம். இந்த பேட்டரி பேனலை க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்க்ரூ டிரைவரால டைட் பண்ணிடலாம். சோ அடுத்தது ரிஸ்ட் பேண்ட நாம இதோட டைட்டன் பண்ண போறோம். இதுதான் ரிஸ்ட் பேண்ட். ரிஸ்ட் பேண்ட நாம டைட் பண்ண போறோம். டைட் பண்ணதுக்கு அப்புறம் இதோ தெரியுதுல, இந்த ஜெல் கவரை நாம ரிமூவ் பண்ணணும். இந்த கவரை நாம ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா இத நாம ரிஸ்ட்ல வைக்கும் போது அது நம்ம ஸ்கின்னோட அட்டாச் ஆகும். அதுக்கப்புறமா நாம அதர் சைடு ஆஃப் த பேண்ட டைட்டன் பண்ணணும். ஸ்னோர் ஹால்டர் எப்படி வேலை செய்யுதுன்னு நாம இப்ப பார்க்கலாம். இந்த இடத்துல ஆன் பண்றதுக்கு ஸ்விட்ச் இருக்கு. இத நாம ஆன் பண்ணணும். இத 1 to 7 மோட்ல நாம செட் பண்ணணும். இதுதான் இதோட ப்ரொசீஜர். நான் சொன்ன ப்ரொசீஜரை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கொரட்டைக்கு குட் பை.